நல்லாவே. இந்த மிஷின் ட்ரீட்மெண்ட் வந்து எப்படி மேம் இருக்கும்? ஏதாவது கட் பண்ணி ஓப்பன் பண்ணுவாங்க அந்த மாதிரியா? எப்படி சொல்ல வரீங்க? இல்லை, CPAPனு கண்டினியூஸ் பாசிட்டிவ் ஏர் ப்ரெஷர் வந்து ஒரு டிவைஸ். அது வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். அது வந்துட்டு அதில் காற்று வந்து ப்ரெஷர் கொடுத்து அந்த வந்து ஓப்பன் ஆகும். அது வந்து நம்ம போர்ட்டபிள் தான். கையிலேயே சூட்கேஸ் மாதிரி நம்ம எங்கெல்லாம் கேரி பண்ணிக்கலாம், வீட்டில் வந்து வச்சுக்கலாம். இல்லாட்டி நம்ம ஊருக்கு போனால் கூட நம்ம கூடயே வந்து அதை தூக்கிட்டு போயிட்டு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் டெய்லி வந்து அட்லீஸ்ட் அந்த நைட்டு நம்ம தூங்கும்போது அந்த யூஸ் பண்ணணும். ஓகே, ஒரு 5 மினிட்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். 5 மினிட்ஸ் இல்லை, த்ரூ அவுட் த நைட்.